வெல்கம் பேக் டு ஹோப் தமிழ் கேம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்பி சாட்டர்ஸ் கேம் தான் பற்றி நட போகிறோம். இது பார்த்திங்கன்னா மற்ற ஜாம்பிஸ் கேம் மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இல்லை. ஸோ ஒரு ஃபன் பேஸ்டு கேம் தான். இது ஏற்கனவே நிறைய ட்ரை பண்ணேன். ஸோ ஸ்க்ரீன் ரெக்கார்டும் பண்ணால் இது என்னன்னு தெரியல, சரியான ரெக்கார்ட் ஆகுது. ரெக்கார்டு கூட பார்த்திங்கன்னா ஆக மாட்டேங்குது. ரெக்கார்ட் ஆகுது ஆனால் சேவ் ஆகலை, பாதி தான் சேவ் ஆகிக்குது. அதனால் திருப்பி ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணி வந்துட்டேன். என்னென்னவோ இருக்குதே. இப்போ ஃபவுண்ட் வழி தான் கொடுத்து விளாட்றது அது தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கேம் நான் விளையாடி பார்த்துக்கிறேன். எத்தனை அதனால் ஒரு 6வது 7வது படிக்கும்போது 5வது படிக்கும்போது. ஸோ பழைய கேம் இது. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு விளாட்டேன். ஐயோ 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 அம்மா தப்பிச்சிட்டானுடா புறாவனா டேய். ஐயோ இந்த ஓட்ட காமிக்கிறானுங்களே. புறான அப்பாடி. இப்போ இவன் தாங்க நிறைய ஓட்டம் காமிக்கிறான். இவன் தாங்க புறாவனா. ஐயோ தப்பிச்சிக்கிறானே. அப்பாடி என்னங்க இவன் இந்த ஓட்டம் காமிக்கிறான். புறான ரேஸ்கல் என்ன ஓட்டம் காமிக்கிறான். அப்பாடி இந்த மாதிரிலாம் ஆட்டம் எவனும் ஆடினதில்லை. இப்போ எழுந்து ஒரு ஹுக். ஐயோ காலி போச்சு போங்க. பையன் சோகமாயிட்டான். அது என்ன பண்ணிச்சுன்னா மயக்கடிச்சு விட்டுருச்சு என்ன. அதனால் ஒரு தப்பாக மிஸ்டேக். இது யூஸ் பண்ணால் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக இதாகுது. ஏதாவது ஐயோ இதாகணுமே. இங்கே பாருங்க, ஸ்லாப்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பீச்சுன்னு இருக்குது, அப்புறம் ஸ்னோன்னு இருக்குது, அப்புறம் என்னது சீனா டவுன் இருக்குது. என்னங்க இது என்னென்னவோ இருக்குது. லெவல் 68 தான் ஓப்பன் ஆகுது. இது லெவல் 18 தான் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகுது. இப்போ என்ன லெவல் இருக்கிறோம் நம்ம இங்கே. எத்தனை லெவலுங்கன்னு தெரியலையா. அப்கிரேட் பண்ணு. ஓ மெயின் மெனு எத்தனை லெவலுங்கிறது தெரியலையே. ஐயோ நான் இத்தனாதான் லெவலுக்குறேன். டே சொல்லுங்கடா. ஓகே கேரக்டர் ஏதோ புது கேரக்டர் வரப்போகுது. இதோ இங்கே பார்த்தீங்கன்னா லெவல் 7. நான் எத்தனாவது லெவலில் இருக்கிறேன். லெவல் 6. எப்பாடி இங்கே இருக்குது பாருங்கள் லெவல் 6ன்னு மிஷன்ஸ் பக்கத்தில். சுபா யாங்க நிறைய ஜாம்பி இருக்குதுங்க பாருங்க. லெவல் 10 12 என்னங்க இத்தனை ஜாம்பிஸ் இருக்குது. எப்பாடி போய்கிட்டே இருக்குதுங்க. அப்போ இது எண்ட்லெஸ் கேமா? பட்ட பாவீங்களா. இன்னும் வருது ஆனால் அதுக்கு மேலே ஏற்ற முடியல. ஏறி ஏற்ற முடியலங்க. ஏற்ற முடியல. ஸோ ஃபோன் வந்துச்சு. இது கவனிக்காமல் நான் என்னென்ன பண்ணுக்கிறேன் பாருங்க. ஓகே நியூ கன்னில் நெட் கன். ஓகே நெட் கன் பார்த்தீங்கன்னா 2 கன் சேஞ்ச் பண்ணுறது. வா இப்போ பாருங்கள் வேட்ட ஆரம்பம். ஐயா நல்லாவே இல்லை. கூட்டமாக பிடிக்கிறதுக்கு நினைக்கிறேன் அது. ஆமாம். ஸோ நெட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் காலியாக மாதிரி இருங்க. இவனை பிடிச்சிருவோம். சாவுடா. இப்போ இவனை சாவடிக்கணும். இப்போ இவனை ஜேய் கண்டுபிடிச்சிட்டோம். ஒன்று நம்மளை போட்டு இப்படி ஓடிடணும். ஓட்டு திருப்பி வந்து ஒரு இப்போ
மூணு மாட்டிக்கிச்சு. அப்பா பார்த்தீங்களா, 3 ஒரே இதில் பிடிச்சிட்டோம். ஏ ஓ ஸோ அப்படின்னு ஓகே. டக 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 டக. ஆயா யா ஓகே. ஸோ இங்கே பாருங்க அவ்வளோ ரொம்ப இதுதான் இவங்க ஏமாற்றி தின்னுக்கலாம் இப்படின்னு. இதுதான் பாஸ்போர்ட்லாம் சாப்பிடக்கூடாதுன்றது யார் தெரியும் உண்மையான சாமி குறிப்பிட்டு சமையல் செய்வானுங்க. ஓகே சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். ஸோ நம்ம ஒன்றும் ஷாப் பண்ணுவோம் இருங்க. ஸ்கூசி அப்கிரேட் ஃபைன் வேல்யூ. ஸோ வேல்யூ கூட ஏற்றியாச்சு. ஸோ கேப் போட்டு போவோமா. ஸோ வேஸ்ட்டு கேப்புகளாக இருக்குது. வேணாம் கேப் வேணாம். அதுபோல் கன் ஏதாச்சும் வாங்குவோம். ரோப் லென்த் அப்கிரேட் பண்ணுவோம். ஓகே இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுவோம் ரோப் லென்த்து. ஓகேவா. ஜெட் பேட்டுக்கு ஒரு அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 30 காயின்ஸ் அப்கிரேட் பண்ணிக்கலாம். என்னது வேணாம். ஸோ இது வேஸ்ட்டு கன்னாக இருக்குது. வேணாம் அது வாங்கினதே தப்பு ஃபஸ்ட்டு நம்ம. ஓகேவா என்ன 50க்கு 50 இது இருக்குது. ஓகே இது வேறு டக்குன்னு ஃபவுண்டுன்னு வந்துச்சுன்னா இது பண்ணிடலாம். நம்ம ஸ்கேனிங்கில் இருக்குதே. ஃபவுண்ட் பாடி ஜாம்பிஸு கேட்ச் பண்ணிக்கலாமா. ஸோ ரோப் லென்த் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் அதிகமாகிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ டிஃப்ரெண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இருங்க கரெக்டாக மீட்ரு வச்சுக்கணுமே. இருங்க இங்கேருந்து பண்ணுவோம். இவ்வளோ தான் போகுது. ஓகே எனிவே ஏங்க என்னங்க இது தேவலாம ஏங்க மாறிச்சுட்டு வந்து போங்க. இவங்க அந்த பாம்பு நம்ம இப்போவே அச்சோ ஷோ தெரியும் போடா சும்மா வந்து இருக்காது பேத்துன்னு. ஆய் போடா இதுக்கு தாண்டா அப்பயே ஒன்று சாவடிக்கலான்னு பார்த்தேன். இந்த பக்கம் ஓகே ஏழ்றா. அந்த பயம் இருக்கணும். எப்படி நம்மலாம் சாவுடா டா. யாருக்கிட்ட வந்துட்டு வேலையை காட்டுறீங்க டுடுவாஸ். எனக்கு ரொம்ப நேரம் ஆகுதுங்க ஸ்கேன் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்லாம் டக்குன்னு ஆயிரும். இது அப்கிரேட் பண்ண முடியல. இன்னும் ஒரு மேட்ச் விளையாட்டு கேம் பிளே பற்றி நான் முடிச்சுப்போம். நியூ ஜாம்பி ஏ. ஸோ லெவல் 7 பார்த்தீங்கன்னா போயிட்டோம். இது பை தான் பண்ணணுமா 400 காயின். ஓகே பை பண்ணுவோம். ஜெல்லி ஓகே ஆப்பிள் ஃப்ளவர் எஸ்கேட மோஸ்ட் சிஸ்டம். ஓகே இதுனா இவ்வளோ நேரம் ஆகுது. ஓகே நியூ ஜாம்பி வருவான்ட்டு என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அவன் வேறு இவங்க இந்த கேம் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏங்க அவன் கையில் சுற்றில வச்சுருக்கிறான். அங்கே பாருங்க அவன் சுற்றில தூக்கி போடுறான். ஓட தெரிக்க யார் மேலே
டேவிட் அந்த பையன் பாவீங்களா யோடி இவன் தாங்க ஆட்டம் காட்டுறான் நம்மளுக்கு இந்த இவனே தான் ஐயோ ஜம்ப் பண்ணிட்டாங்க ஜம்ப் பண்ணிட்டாங்க அவன் கரெக்டாக விடும்போது ஜம்ப் பண்ணிட்டான் சே ஓகே ஸோ இது ஐஸ்கிரீம் ஜெல்லி இது பண்ணலான்னு பார்த்தா ரெண்டு தான் தேவைமே தெரியுது இதுக்கு நீயும் விடலான்னு பார்த்தா வெறும் நோட்டிஃபிகேஷன் தான் போட முடியுமே தெரியுது நீ பாருங்க அவ்வளோ ரொம்ப இருக்குது பரவாயில்லையப்பா 10 காயினாக தான் ஏறுது நம்மளுக்கு ஓகேப்பா அப்கிரேட் பண்ணுவோம் ஜெட் பேக்டாக அப்கிரேட் பண்ணலாம் 800 ஏறிட்டோம் இல்லை ஏறல ஃப்ளைட் டைம் ஸோ அப்கிரேட் பண்ணுவோம் என்ன பண்ணுறது இவ்வளோ லேட் ஆகுதே ஸோ இது என்னன்னே தெரில டோட்டல் 9 இந்த மாதிரி ரேங்க் வாங்கின மாதிரி தெரியுது நான் ஜாம்பிஸ் கணக்கு நினச்சது ஆனால் ரேங்க் வாங்கின மாதிரி தெரியுது இதெல்லாம் ஒரே ஒருத்தன் இதுலேயும் ஒருத்தன் என்ன பண்ணலாம் இது ரொம்ப நேரம் ஆகுமே தெரியுதே யாருங்க இவன் everybody looks like someone who could use some zombies trick drones போங்கய்யா ஆஹா பை பண்ண மாதிரி தெரியுது ஆனால் நம்மக்கிட்ட காயின் இல்லையே என்னங்க இது மோர் கேம்ஸ்லாம் இருக்குது இதில் இந்த கிளிக் பண்ண பாருங்க ஓய் பரவாயில்லையப்பா நல்லா இருக்குது ஸோ மற்ற கேம் மாதிரி இந்த கேம் மாதிரி இருக்கும் அந்த கேமும் நினைக்கிறேன் ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸை கேட்ச் பண்ணவா ஓகே அவன் சுற்றியில் போடுறானால அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் படா ஓ அப்படி பிடிக்கணும் பாப்பால் மண்டியா வணக்கம் தின்னுட்டான் போடுறான் இன்னும் ஒரே ஒரு சாமி இங்கே நிற்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் ஐயா ஐயோ பறந்து போடா சீக்கிரமாடா அவனோட முன்னாடி போனோம் ஒன்றும் இல்லை அம்மா தான் தப்பு பண்ணிட்டோம் அம்மா ஸோ நியூலாம் கொஞ்சம் சீக்கிரம் இது பண்ணுவோம் ஜெல்லி இப்போ 15 காயின் வருது பரவாயில்ல இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா அதான் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சரி பழைய கேஸ் தான் பண்ண முடியலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா லைக் ஒண்டி பண்ணால் போகுது ஏன்னா ஏற்கனவே ப்ளே ஸ்டோரில் போகுது பாடி ஏண்டா நியூ கேம் ஒன்று இது பண்ணால் இப்படி பண்ணுறீங்களேடா நயமாடா ஓ கிளைம் ஆகுதா இன்ஸ்டால் த கேம் ஃப்ரீ ரிவார்ட் ஓய் போங்கயா
இது போய்ட்டு நான் போயிடுச்சு. சரி இது திருப்பி ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம். கிளைம் ஆகலை. அச்சோ கிளைம் ஆகலை. கிளைம் ஆகுதுங்க பாருங்க. 21 ஆகிக்குது. அடங்கப்பா ஜாப் பண்ணுவோமா? ட்ரோன் இப்போ பார்த்தீங்கன்னா வாங்குவோம் 80. ஓ புரிஞ்சிச்சு. ஸோ 2 ட்ரோனு பார்த்தீங்கன்னா இது வச்சுக்கலான்றாங்க. ஒன்று கண்டுபிடிச்சி இன்னொன்று அந்த மாதிரி. ஆஹா ஸோ அதுவும் நம்மளுக்கு டைம் மிச்சம்தான். ஸோ இது ஒரே ஒரு மேட்ச் ப்ளீஸ். ஜாலியாக இருக்குது. புராணம் புராணம் இந்த மாதிரி கவசம் போட்டுன்னு வரானுங்க பாருங்க. எப்பா எப்பா இருங்க எந்த பக்கம் தூரம்னு பார்ப்போம். எப்படி சீக்கிரம் ஓட முடியும்? ஆஹா இல்லை இந்த பக்கம்தான் தூரம் நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். ஸோ ட்ராமா ஓடுனுக்குது. ஆமாம் ஆமாம் இந்த பக்கம் தான் தூரம். இந்த பக்கம் கிட்ட சொன்ன போட்டு. ஓ இவரை தெரியாதா? இவரை தெரியாமல் வரைச்சிருப்பாங்க. ஏங்க எங்கே பாருங்க அவ்வளோ தூரம் பார்க்கலாம். ஸோ மூஞ்சி சீரியஸ் வச்சுக்கிறான். என்ன தம்பி? ஓகே ஓடுவேன் விடுவேன். என்னங்க இது என்னன்னே தெரிலங்க. ஸோ ஒன்றுக்கு ஒரு மிச்சம் விடாமல் பிடிக்கணும். அப்போ அது கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஏன் நம்ம 8வது ரூபா போயிட்டோம். சைட்ஸ் பற்றி நான் பிக் பண்ணலாம். அப்கிரேட். ஓகே அப்கிரேட். சே கம்மியாக இருக்குதான். இப்போ பாரு அதிகமாகுது. நிறைய பிரச்சனை. இது 2 தான் இருக்குது நம்மக்கிட்ட. அவ்வளோதான். இது மாதிரி கிரேக்கி இல்லை கிரேக்கி. இப்போ வாங்குவோண்டா அப்கிரேட்டு. இது அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். 2மே அப்கிரேட் பண்ணியாச்சு. ஸோ ஓகே லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் திருப்பி சொன்ன மாதிரியே இருக்குது. ஓகே லைக் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே புதுசாக தான் பார்க்குறீங்க தெரியும். ஏன்னா ரிட்டன் வியூவர்ஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குதுங்க. ஏன் வீடியோ என்ன குறை அது சொல்லிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே பாய்.